உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம டாப் 5 பெஸ்ட் சீலிங் ஃபேன் வித் லைட் மாடலோட பார்க்க போறோம். பொதுவா நம்ம நிறைய விதமான சீலிங் ஃபேன்ஸ் பத்தி பார்த்திருந்தோம். ரிமோட் கண்ட்ரோலோட பார்த்தோம், BLDC சீலிங் ஃபேன் பார்த்தோம், அண்ட் வந்து டெக்கரேட்டிவ் சீலிங் ஃபேன்ஸ் வந்து பார்த்தோம். இப்போ வந்து லைட் வச்ச மாதிரி சீலிங் ஃபேன்ஸ்ல என்னென்ன மாடல்லாம் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். பொதுவா நீங்க ஒரு சீலிங் ஃபேன் உங்க வீட்டுக்கு நீங்க வாங்க போறீங்கன்னு வெச்சுக்கோங்களேன், அதுல ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கணும். சீலிங் ஃபேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே அது வந்து ரொட்டேஷன் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சோ அப்போ RPM அப்படிங்கறத பார்க்கணும். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சீலிங் ஃபேன் அப்படிங்கிறது வந்து 360 RPM க்கு மேல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு பெஸ்ட் ஃபேனா இருக்கும். அண்ட் சீலிங் ஃபேனை பொறுத்த வரைக்கும் உள்ள வந்து காப்பர் வைண்டிங் வந்து கண்டிப்பா பண்ணிருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும் இல்லையா? சோ அப்போ அந்த காப்பர் வைண்டிங் வந்து கம்பல்சரியா பண்ணிருக்காங்களா இல்ல வேற ஏதாவது மெட்டீரியல் யூஸ் பண்ணி வைண்டிங் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறதையும் பார்த்துக்கோங்க. காப்பர் வைண்டிங் பண்ணும் பட்சத்துல அதோட அக்யூரசி வந்து ரொம்பவே பெர்ஃபெக்ட்டா இருக்கும். அட் தி சேம் டைம் எப்பவுமே வந்து ஃபால்ட் அவ்வளவு சீக்கிரத்துல ஆகாது அப்படிங்கறது நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. சில ப்ராடக்ட்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரிமோட் ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சோ கண்டிப்பா ரொம்பவே பெஸ்டான ஃபீச்சருங்க இந்த 2020ல. இந்த ரிமோட் ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால நம்ம பெட்ல படுத்துக்கிட்டே அழகா நம்மளுடைய ஃபேனை வந்து ஆபரேட் பண்ணிக்க முடியும். அந்த பர்టిక్యులர் சீலிங் ஃபேனுடைய ஸ்பீடை வந்து நம்மளால இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதாவது 1 ல இருந்து 5 வரைக்கும். பொதுவா நம்ம ஓல்டன் டேஸ்லலாம் ரெகுலேட்டரை திருப்பிக்கிட்டு இருப்போம். அதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்திருப்பாங்க. அதை வச்சு டக்கு டக்கு டக்குன்னு திருப்புவோம் இல்லையா? சோ மிக்ஸில திருப்புற மாதிரி. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல் வந்துருச்சு, வாய்ஸ் கண்ட்ரோல் வந்துருச்சு. சோ அதனால ரிமோட் கண்ட்ரோல் இருந்தது அப்படின்னா நம்மளோட ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். கூடவே வந்து அந்த ஒரு ரிமோட் கண்ட்ரோல்ல நமக்கு டைமர் ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது குளிர்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இனிஷியல் பீரியட்ல நம்ம தூங்குற வரைக்கும் கொஞ்சம் ஃபேன் காத்து இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். அப்போ நைட் நான் ஒரு 10 மணிக்கு படுக்கிறேன் அப்படின்னா 12 மணிக்கு என்னுடைய ஃபேன் வந்து ஆஃப் ஆயிடணும். திருப்பி காலையில நான் எழுந்துக்கும் போது அந்த ஃபேன் வந்து ஆன் ஆயிடணும். சோ அந்த மாதிரி டைமர் செட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியாவே இருக்கும். இந்த மாதிரி பல ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் பல ஃபீச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீலிங் ஃபேன் மாடல்ல நிறைய வருது. அண்ட் சீலிங் ஃபேன்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா சென்டர்ல லைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி சைடுல இருக்கக்கூடிய அந்த விங்ஸ்லயும் வந்து லைட்ஸ் கொடுக்குறாங்க. சோ இது மூன் லைட் சொல்றாங்க, RGB லைட் சொல்றாங்க, அதே மாதிரி வார்ம் yellow லைட், நைட் லேம்ப், இந்த மாதிரி பல வகைகள்ல வந்து இந்த சீலிங் ஃபேன்ஸ்ல லைட்ஸ் வந்து வருதுங்க. சோ கண்டிப்பா நீங்க வாங்குறீங்க ஒரு நல்ல சீலிங் ஃபேன் அப்படின்னா லைட் அடிஷனலா காசு கொடுத்து வாங்குறதை விட அந்த காசுக்கு இந்த ஃபேன்ல சீலிங்லயே லைட் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும்ல. ஃபேனும் வாங்கின மாதிரி இருக்கும், லைட்டும் வாங்கின மாதிரி இருக்கும். சோ அதனால இந்த மாதிரியான ஃபேன்ஸ் வந்து நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். இதுலயே RGB கலர் மல்டி கலர்ல எரியற மாதிரிலாம் லைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சோ கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு வர்த்தா இருக்கும். உங்களுடைய ரூம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லா மாத்துறதுக்கு இந்த மாதிரியான ஒரு சீலிங் ஃபேன்ஸ் கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பொதுவா வந்து எலக்ட்ரோ பிளேட்டட் டிசைன்ல இருக்கக்கூடிய பிளேட்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிரீமியம் லுக்காவும் இருக்கும், உங்களுடைய வீட்டுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப அழகாவும் இருக்கும். அண்ட் இந்த மாதிரியான ஒரு சீலிங் ஃபேன் வித் லைட்டோட வரக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வந்து உங்களுக்கு 2 இயர்ஸ் அப்படிங்கிறது வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. சோ இது மூலமா நல்ல ஒரு ப்ராடக்ட் நீங்க வாங்குறீங்க அப்படிங்கறத கண்டிப்பா நம்பி வாங்க முடியும். சோ வாரண்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. சீலிங் ஃபேனை பொறுத்த வரைக்கும் எப்ப வேணாலும் அதுல இருக்கக்கூடிய காப்பர் வைண்டிங் வந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சோ அதனால வாரண்டி அதிகமா இருக்கிற மாதிரியே பார்த்து நல்ல ஒரு சீலிங் ஃபேன்ஸை வாங்கிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் பேஸ் பண்ணி நான் டாப் 5 பெஸ்ட் சீலிங் ஃபேன் வித் லைட் மாடல் எடுத்து வச்சிருக்கேன். சோ அதெல்லாம் என்னென்ன ஏது அப்படிங்கறத பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சாய்ஸ் டு பெஸ்ட் யூடியூப் சேனல். என்னுடைய பேர் விஜய். சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே ரெட் பட்டன் இருக்கும், உடனடியா கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐகான், நியூ ஆப்ஷனல் ஆல் அப்படிங்கிறது வரும். இதெல்லாம் சேர்த்து பிரஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அண்ட் நம்மளுடைய சேனலுக்கான ஆஃபிஷியல் இன்ஸ்டா பேஜ் இருக்கு. ஸோ இன்னும் நீங்க அதை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 6th பிளேஸ்ல ஆட்டோபர்க் லைட் சீலிங் ஃபேன் பார்க்க போறோம். 600 mm BLDC மோட்டார் சீலிங் ஃபேனா வருது. ஸ்மார்ட் ரிமோட் அண்ட் நைட் லேம்பும் இதுல இருக்கு. இன்வெர்டர் ஸ்டெபிலைசேஷன் டெக்னாலஜி தராங்க. 2+1 இயர் வாரண்டி ஃப்ரம் தி டேட் ஆஃப் பர்ச்சேஸ்ல இருந்து இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 3100 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 54 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல உஷால இருந்து வரக்கூடிய X9 லைட் சீலிங் ஃபேன் மாடல் பத்தி பார்க்க போறோம். 1200 mm சீலிங் ஃபேன் மாடல் இது வித் மூன் லைட்டோட வருது. ஏரோடைனமிக்கலி டிசைன் பிளேட்ஸ் கொடுத்திருக்காங்க. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா அலுமினியமால பண்ணிருக்காங்க. 280 RPM இருக்கும் சொல்லிருக்காங்க. 2 இயர்ஸ் வாரண்டி ஃப்ரம் தி டேட் ஆஃப் பர்ச்சேஸ்ல இருந்து இருக்குது. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 4149 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 6.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 33 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Halonixல இருந்து வரக்கூடிய லைட் வித் சீலிங் ஃபேனோட பார்க்க போறோம். பவர் சேவிங் 6 கலர் LED லைட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆல் ஃபங்க்ஷன் ரிமோட் அண்ட் காப்பர் மோட்டார்ல வைண்ட் பண்ணிருக்காங்க. ஸ்பீட் RPM 350 வரைக்கும் இருக்கும். ஸ்வீப் mm பாத்தீங்கன்னா 1200 வரைக்கும் இருக்கும்னு சொல்லிருக்காங்க. வாரண்டி 2 இயர்ஸ் ஆன் ப்ராடக்ட் அப்படிங்கறத சொல்லிருக்காங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 6479 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 56 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல லூமினோஸ்ல இருந்து வரக்கூடிய லைட் சீலிங் ஃபேன் மாடல் பத்தி பார்க்க போறோம். 1200 mm சீலிங் ஃபேன், ஸ்பீட் 350 RPM தராங்க. 9 watts LED கூல் டே லைட் அண்ட் 5 ஸ்பீட் RPM இருக்கு. 5 ஸ்பீட் கண்ட்ரோல்
கண்ட்ரோல் கொடுத்திருக்காங்க. ஹை குவாலிட்டி மோட்டார் 80 வாட்ஸ் அளவுல பவர் இருக்கு. வாரண்டியை பொறுத்த வரைக்கும் 2 இயர்ஸ் ஆன் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ்க்கு சொல்லிருக்காங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 6502 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 6.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 113 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல உஷால இருந்து வரக்கூடிய லைட் சீலிங் ஃபேன் மாடல் பத்தி பார்க்க போறோம். ஹை கிளாசி எலக்ட்ரோ பிளேட்டட் மோட்டார் கொடுத்திருக்காங்க. பவர் 70 வாட்ஸ், ஸ்பீட் RPM பாத்தீங்கன்னா 310 வரைக்கும் தராங்க. 3 ஸ்பீட் புல் கார்ட் கண்ட்ரோல் ஃபார் ஸ்பீடுக்காக தராங்க. வாரண்டி 1 இயர் ஆன் தி ப்ராடக்ட் அப்படிங்கறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 6799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 69 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Orient லைட் சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். ஸ்வீப் 1200 mm வரைக்கும் தராங்க. ஏர் டெலிவரி 230 சென்டிமீட்டரா இருக்கு. RPM பாத்தீங்கன்னா 320 அண்ட் பவரை பொறுத்த வரைக்கும் 68 வாட்ஸ் தராங்க. 5 மல்டி கலர் LED டிஸ்ப்ளே லைட்ஸ் இதுல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. வாரண்டி 2 இயர் ஆன் தி ப்ராடக்ட்காக கொடுத்திருக்காங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 6790 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 251 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் Flipkart அண்ட் Amazonல தாராளமா செக் பண்ணிக்கலாம் அண்ட் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் பின் பண்ற செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அண்ட் சைனிங் ஆஃப் விஜய். பாபா, see you, have a nice day.